Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். Today a new and interesting video. என்ன வீடியோ அப்படிங்கிறது உங்க எல்லாருமே thumbnail-ல பார்த்திருப்பீங்க. எஸ் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் இன்னைக்கோட வீடியோல பார்க்க போறோம். அது என்ன அன்பாக்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கறத நான் உங்களுக்கு போக சொல்றேன். வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இதுதான் நம்ம இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போற ப்ராடக்ட். இது வந்து ஒரு அமேசான் ப்ராடக்ட். பார்த்தா தெரியும். இது வந்து ஒரு அமேசான் ப்ராடக்ட். இதுதான் நான் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு நான் காட்ட போறேன். வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ப்ராடக்ட் இன்னைக்கு வாங்கினது. திஸ் இஸ் த ப்ராடக்ட். இதுக்குள்ள வந்து இந்த ஒரு ப்ராடக்ட் ப்ளஸ் இந்த பில் தான் வரும். ஓகே, இது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றது பதிலாக நம்மளோட சேனலுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்டேட்னே சொல்லலாம். எஸ், கொரில்லா பாட். இதுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு மொபைல் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ட்ரைபாட். இதுதான் நம்ம இன்னைக்கு இதோட கொரில்லா பாட். நிறைய பேருக்கு கொரில்லா பாட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. கொரில்லா பாட் அப்படிங்கிறது நம்ம வந்து ட்ரைபாடாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம இந்த லெக்ஸ் எல்லாமே ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். இது எல்லாமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் இந்த லெக்ஸ் எல்லாமே. அதுதான் இந்த கொரில்லா பாட். இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். இதையும் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இதுதான் இன்னைக்கு நம்ம ப்ராடக்ட். நீங்கள் பார்த்தா தெரியும், ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. இதுதான் நமக்கு ட்ரைபாடாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா இப்படி தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஓகே, மொபைல் ஃபோன்லேயும் யூஸ் பண்ணலாம். இதுதான் மொபைல் ஹோல்டர். இதை வந்து இதில் இருக்க இந்த ஸ்க்ரூ பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து ஏதாவது கேமரா எல்லாத்தையும் ஏதாவது ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரூ ஆக்சுவலாக இப்படி நீங்கள் ஸ்க்ரூ பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து செல்ஃபோனுக்கு போடுறீங்க அப்படின்னா இதில் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுதான் நம்மளோட வீடியோ. இதை வந்து நான் உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன். ஃப்ளெக்சிபிள். இது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ராட்லேயோ ஏதாவது ஹேங் பண்ணோம் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். இதில் இருக்க ஒவ்வொரு பெடல்ஸுமே நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்மளோட ப்ராடக்ட். இன்னைக்கு இனிமேல் வர எல்லா வீடியோஸுமே இதை வச்சு தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். இது வந்து ஜஸ்ட் கேஷுவல் vlog மாதிரி தான். உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சேனல் அப்டேட் அப்படிங்கிறனால காமிக்கலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். ஓகே, இந்த ப்ராடக்ட் யாராவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் அந்த ப்ராடக்டோட லிங்க் நான் தரேன். ஓகே, அவ்வளோதான் இந்த ப்ராடக்ட். இது கூட வேறு எதுவுமே வரல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொரில்லா பாட்டில் வந்து இது எப்படி ஃபிட் பண்ணி செல்ஃபோனை எப்படி இதில் ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா சின்ன டைப் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி கழட்டிடணும். இதை கழட்டிங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். வந்து இதை கொஞ்சம் பின்னாடி நட்டை வந்து இது பண்ணிங்கன்னா இதை நீங்கள் செட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இதை டைப் பண்ணியாச்சு.
இது வந்து மொபைல் ஃபோன்ஸ்க்கு இதை யூஸ் பண்ணுவோம். அதே நமக்கு காமிச்சோம். யூஸ்வலாக நம்ம வீடியோஸ் எல்லாமே இந்த செல்ஃபோனில் தான் எடுப்பேன். அதையும் நமக்கு ஹேண்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து நம்ம ஹேண்டில் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் சின்ன க்ரிப் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அதனால் செல்ஃபோன் வந்து கீழே வந்துருமான்னு யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, உங்களுக்கு வந்து இந்த கேமரா வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, அவ்வளோதான் இந்த கொரில்லா குவாடில் இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடி வந்து ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அது வந்து திருப்பி ஹேண்டில் பண்ணுற மாதிரி. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎஸ்எல்ஆர் கேமரா வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்காக தான் இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. சில டிஎஸ்எல்ஆர் கேமரா வந்து இதிலே வச்சு ஹோல்ட் பண்ணலாம். அதுக்கு தான் இந்த கேமரா, அதாவது இந்த ஹோல் கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுதான் அந்த கொரில்லா ப்ராடக்ட், வேறு எதுவுமே கிடையாது இதில். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.